வீட்டில் யூஸ் பண்ணுற டீயை மட்டுமே வச்சு நம்ம வந்து ஸ்வீட் பீர் பண்ணலாம், தெரியுமா யாருக்காவது? ஆமாங்க, இதுக்கு பேர் தான் கொம்புச்சா. ஆக்சுவலாக இது பண்ணுறது வெறும் ஜஸ்ட் டீயை வச்சும் ஹனியை வச்சு மட்டும் பண்ணுறது. இது ஸ்ரீலங்காவில் பதிவாக கிடைக்கிறது. இதுக்கு பேர் கொம்புச்சா. அண்ட் இதை நாங்கள் எங்கே குடிச்சோம்னா தக்கலையில் இருக்க முபாரக் ஹோட்டலில் குடித்தோம். இதோட ப்ரைஸ் வந்து 150 ரூபா. ஸோ இது நார்மல் ஸ்வீட் பீர் மாதிரி தான் இருக்கும், எந்த கிக்குமே ஏறாது, நுர வரும். இது நேச்சுரல் ஃபர்மெண்டட் ஸ்வீட் பீர். இந்த வீடியோ யாராவது சென்னையிலேருந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்களும் கொம்புச்சா குடிக்கலாம். அதாவது தாம்பரம் பக்கத்தில் இந்த ஒரு ஷாப்பில் கிடைக்குது. இங்கே வந்து ஃப்ளேவராக கொடுத்துட்டு இருக்காங்க. நான் சாப்பிட்டது வந்து ஆரஞ்சு ஃப்ளேவர். ஆரஞ்சு டேஸ்ட் மட்டும் தான் இருந்துச்சு. கொம்புச்சாவோட டேஸ்ட் நான் நாகர்கோவிலில் சாப்பிட்டது மாதிரி எனக்கு கிடைக்கல. இங்கே வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பிளைன் ஃப்ளேவர் ட்ரை பண்ணுங்க. இங்கே வந்து பிஸா மெரினாவில் கோஜி ப்ரூங்கிற ஷாப்பில் கிடைக்குது தாம்பரம் பக்கத்தில். நீங்களும் ட்ரை பண்ணலாம் கொம்புச்சா. இப்படி சொன்னா மறக்காம ஒரு லைக்கை போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you next video.